வணக்க மக்களே, இது அம்மாவின் சிம்பிள் சமையல். இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை, முள்ளு முருங்கை, கண்டங்கத்திரி, துளசி இதெல்லாம் சேர்த்து ரொட்டி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சளி சம்மந்தமான நோய்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நாம் கண்டங்கத்திரி, தூதுவளை இது எல்லாமே வந்து நல்லா பறித்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா துளசி எடுத்துக்கலாம். துளசி வந்து நாம் வெள்ளை துளசி அல்லது கருந்துளசி எது இருக்கோ அது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பத்தை பொறுத்தது. கூடவே பார்த்திங்கன்னா முள்ளு முருங்கையும் சேர்த்துக்கலாம். முள்ளு முருங்கை வந்து பார்த்திங்கன்னா சளி சம்மந்தமான நோய்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம எல்லா இலையுமே பறிச்சாச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா காம்பினிக்கு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளு முருங்கையில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நரம்புகள் இருக்கும், அதை வந்து நம்ம பிரித்து எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து இலைகள் எல்லாமே தயார் பண்ணியாச்சு. இப்போ நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு அலாக்கு அளவுக்கு புழுங்கல் அரிசி வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி தான் சேர்த்துக்கணும், பச்சரிசி சேர்க்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கல்லில் வந்து அரைக்க போகிறோம். நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது கூட வந்து கொஞ்சம் போல் மிளகு, கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அரிசி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த இலைகளையும் நல்லா கழுவிட்டு அது கூட வந்து சேர்த்துக்கலாம். சளி சம்மந்தமான நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே நல்லது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து அரிசி வந்து ஓரளவு நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கல்லேருந்து எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கெட்டி இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நாள் வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து சளி சம்மந்தமான நோய்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த மாவை வந்து ரொட்டியாக வந்து செஞ்சுக்கலாம். மேலேயும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். மிதமான தீயில் வந்து ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. உள்ள பச்சையாக இருந்தது அப்படின்னா வந்து சாப்பிட வந்து நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. ஸோ இப்போ வெந்துடுச்சு, நாம் இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெந்ததுமே வந்து நல்லா பச்சை நிறத்தில் வந்து மாறிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரண்டியில் வந்து அப்படியே அந்த தோசை கரண்டி இருக்குல்ல அதை வச்சு குத்தி பார்த்திங்க அப்படின்னா வந்து வெந்திருச்சாலேங்கிறது நல்லா தெரியும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு டைம் வந்து திருப்பி விட்டு நம்ம எடுத்துடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கப்பே வந்து சாப்பிட்ருங்க. சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மாவே சாப்பிட்லாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து வேணுன்னா சர்க்கரை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்கக்கூடாது, சும்மா தான் வந்து அரைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஓரளவு டேஸ்ட்டாகவே இருக்கும். சூடாக இருக்கப்போ சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வயதினருமே வந்து சாப்பிட்லாம். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.